ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா KSR பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு ஃபிஷ் மியூசியத்தில் தான் இருக்கிறோம். இது ஃபிஷ்க்குனே தனியாக ஒரு மியூசியம் செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ளார தான் நான் இப்போ போகிறேன். இதுக்காக 25 ரூபீஸ் நான் சார்ஜ் பண்ணியிருந்தாங்க அவங்க. வாங்க இப்போது உள்ளே போயிடலாம். பாருங்கள், சிற்பிக்குள் முத்து, சிற்பியில் முத்து இருக்கிற மாதிரி ஒரு படத்தை இங்கே வச்சுருந்தாங்க. இது வந்து நட்சத்திர மீன். இது என்னதுன்னு எனக்கே தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இதோட பேர் எனக்கு தெரியாது. இது எல்லாமே கடல் வாழ் உயிரினம் தாங்க. கடல் இருக்கக்கூடிய ஒரு விதமான மீன்கள். இது வந்து கடல் ஆமை. அடுத்தது நண்டு, கிராப், கடல் நண்டு. இது வந்து என்ன மெட்டீரியல்னும் தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பெயிண்டிங் ஒர்க்லாம் ரொம்ப சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. அப்படியே சைடில் வந்தோன்னா பார்க்குறதுக்கே ரொம்பவும் அழகான கலரான மீன்களை இங்கே வச்சுருந்தாங்க. வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதுக்காக தான். பாருங்கள், நிறைய வெரைட்டியான ஃபிஷ் வந்து இங்கே வச்சுருந்தாங்க. குழந்தைங்களாம் இங்கே போனால் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. நீங்கள் பெங்களூர் போனால் கண்டிப்பாக இங்கே போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. வீடியோவை முழுசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற மீனில் எனக்கு இந்த பிளாக் மீனும் அந்த ஒயிட் வித் ரெட் இருக்குல்ல, கொண்டை வச்ச மாதிரி அந்த மீனும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ரொம்ப நேரம் இதையே நின்று பார்த்துட்டு இருந்தேன். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க.